हेलो फ्रेंड्स, वेलकम टू प्रियदर्शनी किचन। इन्नैक्कु चेट्टिनाडु मश्रूम ग्रेवी एप्पडी पण्रदुन्नु पार्क्क पोरोम। इदु वंदु सादम், चपाती, इड्ली, दोसा एल्लात्तुक्कुमे नल्ला इरुक्कुम। इदु पण्रदुक्कु कुक्कर्ल 2 टेबल स्पून नल्लेण्णै विट्टु हीट पण्णिक्कोंगा। ஆயில் ஹீட் ஆனதும் 4 பச்சை மிளகாயை நான் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை நான் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ 2 கொத்து கருவேப்பிலையை நான் இதில் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் இப்போ சேர்க்க போகிறேன். வேணும்னா நீங்கள் சின்ன வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம், சின்ன வெங்காயம் ஆட் பண்ணால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் இப்போ சேர்க்க போகிறேன். இப்போ 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு வேக நான் இப்போ சேர்த்துக்க போகிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நான் 250 கிராம்ஸ் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். இதை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு வேண்டிய சைஸில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இதை நான் உப்பு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு நம்ம இப்போ உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ மஷ்ரூமை இப்போ குக்கரில் சேர்த்திக்கலாம். டீஸ்பூன் கரம் மசாலா, 2 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 2 டீஸ்பூன் சோம்புத்தூள், 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, கம்மியாக போகணுன்னாலும் போட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம நல்லா கலரி விட்டுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். உப்பு தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதில் 1 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக்கரை மூடிடுங்க. ஒரு விசில் விட்டு எடுத்தால் போதும், நம்ம செட்டிநாடு மஷ்ரூம் கிரேவி இப்போ ரெடி ஆகிடும். ஸ்டீமை ரிலீஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ குக்கரை திறந்து பார்க்கலாம். செட்டிநாடு மஷ்ரூம் கிரேவி இப்போ ரெடி ஆகிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்ல சைடிஷாக இருக்கும். ஒரு சிம்பிளான ரெசிபி, இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.